ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எலுமிச்சை இலையில் துவையல், டிஃப்ரெண்ட்டான ரொம்ப மனமான துவையல் இது. எலுமிச்சை இலை ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, புளி, சின்ன வெங்காயம், தேங்காய் துருவி ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இதே போல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குங்க. எலுமிச்சை இலை கொழுந்து இலையாக இருந்தால் இன்னும் நல்ல மணமாக இருக்கும். எனக்கு கொழுந்து இலை கிடைக்கல, அதனால் இந்த இலையிலேயே செஞ்சேன். இதுவும் நல்லா இருந்தது. அந்த இலைகளை ஈரம் இல்லாமல் நல்லா இதேமாரி வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த துவையல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பித்தத்தால் சில பேருக்கு மயக்கம் வரும். அந்த மயக்கம் வர்றவங்க இப்படி துவையல் செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இதை எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையலை சாம்பார் சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்டோம் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்ல மணமான ஹெல்த்தியான துவையல் ரெடி. மறக்காமல் என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த துவையலை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டான மணமான எலுமிச்சையில் துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.